ஹலோ கைஸ், வெல்கம் டு ட்ராவலர் சதீஷ் குமார் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு டிவிஎஸ் XL100ல் போகிறத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிவிஎஸ் XL100 இவ்வளோ லாங் நாங்கள் ட்ரை பண்ணதில்லை. இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போய் எங்கெங்கெல்லாம் போகிறோம், எப்படி போகிறோம், எந்த டைமில் போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ கைஸ், பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு லாகு. இதுலேருந்து தான் நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, என்னோடய வாய்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ நான் எப்படி லாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இப்போ நம்ம பார்த்தோன்னா NH48 மீட் ஆகிட்டோம். இப்போ நம்ம இங்கேருந்து தான் நம்ம டைம் ஸ்டார்ட்டு. வாங்க நம்ம எந்த டைமில் போயிட்டு நம்ம சேரோன்னு பார்ப்போம். கிளைமேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளவுடியாக சூப்பராக இருக்குது. ஸோ கைஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம NH48 ஜாயின் ஆகிடுச்சு. இந்த ரோட்டில் தான் நம்ம இப்போ போக போகிறோம். இந்த ரோடு நம்ம பார்த்திங்கன்னா எங்கே வரைக்கும் போகிறோன்னா, திண்டிவனம் முன்னாடி வரைக்கும் போவோம். அதுக்கப்புறமா திண்டிவனத்துலேருந்து ரைட் எடுத்து நம்ம திருவண்ணாமலை ஹைவேல ஜாயிண்ட் ஆகிடுவோம். ஸோ பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள 3 வீடியோஸில் நான் பார்த்தீங்கன்னா வெறும் மியூசிக்கு, இன்ட்ரோ, அப்புறம் லாஸ்ட்டில் சப்ஸ்கிரைப் மட்டும்தான் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்திங்கன்னா என்னோடய வாய்ஸ் கொடுத்து லாக் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு வாய்ஸ் பிடிச்சிருந்துச்சின்னா நான் அடுத்த லாக்லேருந்து வாய்ஸ் கொடுக்குறேன், இல்லைனா நான் மியூசிக் கொடுத்து பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் சஜஷன் கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ், எப்படி பண்ணலான்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் லாக்னாலும் நம்மளுடைய வாய்ஸ் லாக் எடிட்டிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி இருக்க தான் செய்யும். நம்ம போக போக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் மேலே போட பார்க்குறீங்க. இங்கே ஸ்ட்ரீட்டாக பெங்களூர் பார்த்தீங்கன்னா 331 கிலோமீட்டர்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா 116 கிலோமீட்டர்ஸ். இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் லெஃப்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கோயம்பேடு போயிடலாம். கோயம்பேடு போகிற வழி அதுதான். கைஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டோல்கேட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா போரூர் டோல்கேட்டு.
கைஸ் இங்கே பாருங்கள் கைஸ், லேக் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது என்ன லேக்குன்னு தெரில, பட்டு செம்பரம்பாக்கம் லேக் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா செம்மையாக இருக்குது, ஃபுல்லாக தண்ணி திறந்து விட்ருக்காங்க. இப்போ 2 வாரம் முன்னாடி பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிச்சு. அந்த லேக்கை திறந்து விட்டதுனால தான் இங்கே இவ்வளோ தண்ணி சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரோடு 2ஆக பிரியுது. லெஃப்ட் எடுத்து போனோன்னா நம்ம வந்து தாம்பரம், வேளச்சேரி அந்த ரோடு போகலாம். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா திண்டிவனம், மதுரை, திண்டுக்கல் அப்படி போகிற ஹைவே. கைஸ் ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்கள் கைஸ், சூப்பராக பாருங்கள் கைஸ் மலை. கைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மதுராந்தகம் வந்துவிட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா மதுராந்தகம் ஏரி. இந்த ஏரி திறந்து 3 வாரம் ஆகுது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஃபுல்லாக தண்ணி தான் கைஸ். செம்ம வியூ கைஸ். ஆனால் நேரில் பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மேன்மருவத்தூருக்குள்ள என்ட்ரு ஆகிட்டோம். இங்கே நிறைய பேர் இருக்காங்க பாருங்க, மாலை போட்டு. ரைட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. பாருங்க கைஸ், செம்மையான வியூ கைஸ். இந்த மாதிரி நேச்சரை ரசிச்சுக்கிட்டு பைக்கில் போகிற ஃபீலே தண்ணி தான் கைஸ். ஒரு வெயிலும் இல்லை, மழையும் இல்லை, க்ளவுடியாக எவ்வளோ சூப்பராக இருப்பாருங்க கைஸ். கைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து NH-77 என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் திருவண்ணாமலை போகிற ரூட்டு. ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு லேக்கை பார்த்தேன், செம்மையாக இருப்பாருங்க கைஸ்.
கார்லேயும் பஸ்ஸுலேயும் வந்தாலும் பைக்கில் வர மாதிரிலாம் வராது கைஸ். ஒரு வாட்டி நீங்களும் பைக்கில் இந்த மாதிரி போய் பாருங்கள், அப்போ தான் அந்த அருமை தெரியும். கைஸ் இன்னும் திருவண்ணாமலைக்கு 39 கிலோமீட்டர்ஸ் தான் கைஸ். இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக போய் ரைட் எடுத்திங்கன்னா மேல்மலையனூர் போனோன்னா 17 கிலோமீட்ரு. ஸ்ட்ரைட்டாக திருவண்ணாமலை 39 கிலோமீட்டர்ஸ். செம்ம கிளைமேட்டு கைஸ். ஆனால் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா செஞ்சி ரீச் ஆகிட்டோம். கைஸ் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா செஞ்சியில் உள்ள ராஜா கோட்டையை பார்க்குறோம். எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க கைஸ். அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டை தடுத்தா இதுதான் பார்த்தீங்கன்னா ராணி கோட்டை. ஆனால் இவ்வளோ ஹைட்டாக மேலே எப்படி போய் கோட்டை செஞ்சாங்கன்னு ஒன்றுமே புரியல கைஸ். அப்போ உள்ள காலத்தில் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் யூஸ் பண்ணி மேலே போனாங்கன்னே தெரில கைஸ். ஆனால் செம்மையாக கட்டியிருக்காங்க கைஸ். இங்கே பாருங்க கைஸ், ராணி கோட்டையோட க்ளோஸ்அப் வியூ. வேறு லெவல். நாங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் செலவு பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 500 கொடுத்துருப்போம் கைஸ். மொத்தம் டோட்டல் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு மொத்தமாக நான் பார்க்கும்போது கூகுள் மேப்பில் 187 கிலோமீட்டர்ஸ்னு வந்துச்சு. ஸோ 187 கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் போடும்போது 3 hours 40 minutes அப்படியே ஏதோ வந்துச்சு.
ஆனால் நாங்கள் ரீச் ஆன டைம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் சொல்கிறேன். கைஸ், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா செஞ்சி திருவண்ணாமலை போகிற ரோட்டில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சி ஃபாரஸ்ட் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே வந்து போர்டில் பார்த்திங்கன்னா குரங்குலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம மங்கீஸ்க்கெலாம் எதுவும் ஃபீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம். ஃபாரஸ்ட் பாருங்கள் கைஸ், ரொம்ப அமேசிங்காக இருக்குது கைஸ். இங்கே பாருங்கள் கைஸ், குரங்கு இருக்குது நடு ரோட்டில், ஓரத்தில் 2 குரங்கு. இந்த மாதிரி உள்ள அனிமல்ஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஓரமாக போட்டுருங்க. இப்போ நடுவில் நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்று வந்து நம்மளை வந்து துரத்த வந்துடும். கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த செஞ்சி ஃபாரஸ்ட் வந்து தாண்டிட்டோம். கைஸ், ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நாங்கள் ஒரு 5-6 லேக் பார்த்துருப்போம் கைஸ். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே லேக் தான், ஃபுல்லாக தண்ணி தான். ஒன்று கூட பார்த்தீங்கன்னா வறண்டே போகல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கு இந்த ஏரியாவில்.
கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலைக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். மேலே பாருங்கள் கைஸ், கிளைமேட்டை இருட்டிட்டு வருது கைஸ். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கும் முன்னெச்சரிக்கையாக ரெயின் கோட்ஸ்லாம் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கோம், இந்த மாதிரி மழை பெய்யும்னு நினச்சி. கைஸ் இப்போ நாங்கள் எவ்வளோ நேரத்தில் வந்திருக்கோம்னு சொல்லி நான் வந்து சொல்ல போகிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 187 கிலோமீட்டர்ஸ். நாங்கள் ரீச் ஆன டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 hours 45 minutes ஆகிடுச்சு. மொத்தமாக காலைல வந்து பார்த்தீங்கன்னா 6:45க்கு கிளம்பணும், மதியம் 12:15 அந்த மாதிரி ஆயிடுச்சு கைஸ் வந்து ரீச் ஆகிறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூட் வந்து டைவர்ட் ஆகிடுச்சு. இங்கே வந்து பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். ஸோ எங்களால் பார்த்தீங்கன்னா இங்கே க்ராஸ் பண்ணி அந்த சைடு போக முடியாது. அந்த சைடு மலை தேர்த்து பார்த்தீங்களா, அங்கே அது கீழே அடிவாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது. நம்ம வந்து இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷனு சைட்லேயே தான் வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் போகணும். இதாங்க திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன். கைஸ் திருவண்ணாமலைக்குள்ளே என்ட்ரு ஆகிடுச்சு. இங்கேருந்து சிதம்பரம் ஸ்ட்ரைட்டாக 236 கிலோமீட்டர். கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சிவன் டெம்பிளுக்கு ரீச் ஆகிட்டோம். இது வந்து ஈஸ்ட் டவரு. என் வாய்ஸ் எதுவும் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ் இதோட நம்ம வந்து வீடியோ முடிக்கிறோம். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் கைஸ், பி சேஃப் கைஸ்.